சென்னையோட ஃபர்ஸ்ட் ஏசி இஎம்ஐ ட்ரெயின்ல போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம டிக்கெட் எடுக்கணும் மக்களே. கவுண்டர்லயும் எடுத்துக்கலாம், யூடிஎஸ் ஆப்லயும் புக் பண்ணிக்கலாம். மினிமம் 35 இருந்து மேக்ஸிமம் 105 ரூபீஸ். இந்த ட்ரெயின்ல 12 கோச்சஸ் இருக்கு, அதுலயும் 2 கோச்சஸ் லேடிஸ்க்காக. இந்த ஏசி ட்ரெயின் செங்கல்பட், பரனூர், சிங்கப்பெருமாள் கோயில், பொத்தேரி, கூடுவாஞ்சேரி, பெருங்குளத்தூர், தாம்பரம், திருசூலம், சென்ட் தாமஸ் மவுண்ட், கிண்டி, மாம்பலம், பார்க் ஃபோர்ட், சென்னை பீச்னு டோட்டலா 14 ஸ்டாப்பேஜஸ் நிக்கும் மக்களே. டிக்கெட் ஃபேர் பாத்தீங்கன்னா செங்கல்பட் டு தாம்பரம் 85, செங்கல்பட் டு பீச் 105. இந்த ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல இருந்து லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் உள்ளேயே நடந்து போலாம். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சேஃப்டி ஃபியூச்சர்ஸும் கொடுத்திருக்காங்க. ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுங்க. இந்த ஃபுட்போர்ட்லாம் அடிக்க முடியாதுங்க பசங்களா. நம்ம ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கு இந்த ட்ரெயின் கண்டிப்பா தேவை. டெய்லி 6 சர்வீசஸ். செங்கல்பட்டுல இருந்து மார்னிங் 9 o'clock ஒரு ட்ரெயினும், ஈவினிங் 5:45 ஒரு ட்ரெயினும் பீச்சுக்கு போகுது. ட்ரெயின் டைமிங் ஸ்கிரீன்ல இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அப்புறம் முக்கியமான விஷயம், மெயின்டெனன்ஸ்க்காக இந்த ட்ரெயின் சண்டேஸ் மட்டும் அவைலபிள் கிடையாது. சோ மண்டே டு சாட்டர்டே மட்டும் தான் இந்த ட்ரெயின் அவைலபிள். நீங்களும் இந்த ட்ரெயின்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட டிராவல் பண்ணிட்டு இந்த டிக்கெட் பிரைஸ்க்கு வர்த்தான கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா.